வணக்கம்ங்க. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமரோட சங்கு நம்மகிட்ட குடுத்து, எங்களுக்கு நகாஸ் வேலைப்பாடோட வேணும் அப்படின்னு ஒருத்தர் குடுத்தாங்க. இப்ப அதோட இதுதான் நம்ம பார்க்க போறோம். நம்ம பண்ண ஒர்க்குங்க. பார்த்தீங்கன்னா, சங்கு கஸ்டமரோடதுங்க. நம்மகிட்டயும் சங்கு அவைலபிளா தான் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க சொன்னீங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நகாஸால செய்யப்படுதுங்க. அதாவது நான் லாஸ்ட் வீடியோல பேசும்போது நம்ம கிட்ட இருக்க வெள்ளியோட தரத்த பத்தி சொல்லியிருந்தேன். 96 டச் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. இதுல இருக்கிறது பார்த்தீங்கன்னா 98ங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா இருக்குங்க. எந்த இடத்துலயும் உங்களுக்கு ஒரு கைக்கு கீச்சிறக்கோ, அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத மாரி நல்லா உங்களுக்கு வேலைப்பாடு பண்ணி குடுத்துருப்பாங்க. நல்லா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் சாமி அபிஷேகத்துக்கு யூஸ் பண்றதுக்கு வாங்குறாங்கங்க. வீட்ல வச்சு பூஜை பண்றதுக்கு, இல்லாட்டி சாமி அபிஷேகத்துக்கு யூஸ் பண்றதுக்கு இதுங்க. நான் உங்களுக்கு நல்லா ஜூம்ல காட்டுறேங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த இருந்தாலும் சின்ன சங்கா இருந்தாலும் சரிங்க, அதுல நம்மளால எவ்வளவு பெஸ்டா கொடுக்க முடியுமோ அந்த பெஸ்ட்ல உங்களுக்கு வேலைப்பாடு பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி இருந்தாலும் நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரிங்க, வெளியூரா இருந்தாலும் சரிங்க, நம்ம கொரியர்ல மட்டும் நம்ம உங்களோட சங்கு, பாரம்பரிய சங்கு, நாங்க பூஜை பண்றது, வழிபடுறது இந்த மாதிரி சங்கு இருந்தா நீங்க அனுப்பிச்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி நல்ல வேலைப்பாடோட பண்ணி உங்களுக்கு நம்ம ரிட்டர்ன் பண்ணுவாங்க. எந்த சேதமும் இல்லாம உங்களுக்கு கையில வர வரைக்கும் நான் முன்ன சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு கொரியர் உங்க பார்சல் உங்க கையில கிடைக்க வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. இந்த சங்கு உங்களுக்கு வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட இருக்குங்க. அதுக்கான ரேட்டு என்ன சைஸ்ல வேணும், என்னங்க ரேட்டில் நீங்க கான்டாக்ட் பண்ணும்போது கேட்டீங்கன்னா அதுக்கான தகவல் நம்ம கொடுத்துருவோங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த நம்ம பண்ற புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோல நான் அப்டேட் பண்றேங்க.